Hi friends, in the video number, AWS SQS is going to be able to talk about it. If you are in this video, you will be able to talk about SQS and SQS. Spring application demo number. SQS first, synchronous communication asynchronous communication kulla difference enna nu solli namba purinjikalam. So in the use case paarenga or scenario na prepare pannirken. So in the John endravar enna pandraru thanudaiya bank account la evlo irukku nu solli check pandraru. So avaru request panna odane adha enna pannudhu bank server ku povudhu request adukaprom avarude id database la irundhu avarude id kundana information response a varudhu avaru thanudaiya bank account la evlo irukku nu solli balance paathutaar. Balance பார்த்து முடிச்சது இதுக்கு பேர் வந்து synchronous communication request போகுது உடனே response வந்துருது சோ இதுக்கு பேர் வந்து synchronous communication இப்போ அவருக்கு வந்து இன்னொரு யூஸ் கேஸ் பாப்போம் ஜான் வந்து இப்ப பசி எடுக்குது உடனே என்ன பண்றாரு அவர் மெக்டிக்கு போறார் மெக்டிக்கு போயிடு அங்க இருக்க கியோஸ்க்ல இந்த மாதிரி தான் இருக்கு கியோஸ்க் அந்த கியோஸ்க்ல ஒரு chicken burger உம் அதுக்கு அப்புறம் ஒரு coke உம் ஆர்டர் பண்றாரு சோ ஆர்டர் பண்ண பிறகு அவருக்கு ஒரு டோக்கன் கிடைக்குது நம்பர் 15 வெச்சிருக்கோமே சோ அவர் டோக்கன் கிடைச்ச பிறகு அவர் கொஞ்ச நேரம் வெயிட் பண்றாரு So, behind the scene, this is my understanding, just a use case I prepare. So, behind the scene, the order application, chicken burger plus coke order, queue. Okay? Queue, another application, the queue, listen to the queue, and the queue, the message, the kitchen. So, the kitchen, the chef, prepare the chicken burger, and the coke, ready panni Mr. John. So, this is the name of asynchronous communication. You can request a response to the request. Okay? So, if you look at the order application, you can request a response to the order application. Chef, okay? So, this is communication asynchronous communication. In our example, you can upload the photos behind the scene. Synchronous communication அப்புறம் asynchronous communication இந்த மாதிரி நேரத்துல தான் நம்ம வந்து queue-வை யூஸ் பண்ணலாம் சோ asynchronous communication தான் நம்ம queue-வை யூஸ் பண்றோம் இப்போ நம்ம console AWS console-ல ஒரு queue-வை create பண்றது எப்படி சொல்லி பார்க்கலாம் நம்ம வந்து asynchronous communication என்னன்னு சொல்லி பார்த்தோம் இப்போ SQS-னா என்னன்னு சொல்லி பாப்போம் SQS-னா simple queue service இது வந்து ஒரு distributed queue system இங்க பாருங்க இந்த picture-ல சோ ஒரு system producer வந்து ஒரு message வந்து அந்த queue-ல store பண்ணிட்டே இருப்பாங்க இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இன்னொரு அப்ளிகேஷன் அந்த கியூக்கு லிசன் பண்ணிட்டே இருக்கும் சோ அதுல இருக்க மெசேஜ்லாம் வந்து புல் பண்ணி process பண்ணிட்டே இருக்கும் சோ இதுதான் வந்து distributed queue system சோ இத வந்து நானே என்னோட டேட்டா சென்டர்ல என்னால வந்து இது மெயின்டெய்ன் பண்ண முடியும் rapid mqன்ற ஒரு டெக்னாலஜி யூஸ் பண்ணி நான் அதை வந்து பண்ண முடியும் இந்த ஒரு சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணி நான் பண்ண முடியும் பட் டேட்டா சென்டர் நான் பண்ணனும்னா நான் வந்து அதை மெயின்டெய்ன் பண்ணனும் சோ என்னால மெயின்டெய்ன் பண்றது ரொம்ப கஷ்டம் அதனால நான் என்ன பண்றேன் Amazon கிட்ட போய் அவங்க சாஃப்ட்வேர் as a service இந்த SQS எனக்கு வந்து ஒரு சர்வீஸா கொடுக்குறாங்க சோ அத நான் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன் நான் யூஸ் பண்றதுக்கு தேவையான பணத்தை அவங்களுக்கு நான் பே பண்ணிறேன் சோ as usual அவங்க நிறைய சர்வீசஸ் வச்சிருக்காங்க சோ அதே மாதிரி நான் வந்து SQS யூ நான் கிட்ட இருந்து வாங்குறேன் சோ நம்ம வந்து ஆல்ரெடி AWS கன்சோல்ல லாகின் பண்ணிட்டேன் இப்போ நான் உங்களுக்கு வந்து SQS எங்க இருக்குன்னு சொல்லி காமிக்கிறேன் சோ இதுதான் என்னோட ஹோம் பேஜ் சோ நிறைய சர்வீஸ் இருக்கு ஒவ்வொரு சர்வீஸா நான் வந்து வீடியோ போட்டுட்டு இருக்கேன் சோ இதல பாத்தீங்கன்னா நம்ம Application integration section la pathina the simple queue service appdin solli irukku so adha click paninga namba SQS section ku poiduvom ipo namma enna panna porom na inga oru queue create panna porom ipo enna panna poren get started now nu panna poren inga vandu queue oda name na kudukka poren spring boot SQS nu solli so idha pathina rendu queue irukku onnu vandu standard queue innu onnu vandu FIFO queue so standard queue nu pathina unlimited throughput அதுக்கப்புறம் மெசேஜ் வந்து இதில் டெலிவரி பண்ணிகிட்டே இருக்கும் அட்லீஸ்ட் ஒன்ஸ் இன்னொரு விஷயம் இதில் வந்து ஆர்டர் வந்து மேட்டர் கிடையாது ஆர்டர் வந்து எப்படினா வர சான்சஸ் ஆனால் ஃபிஃபோவில் பார்த்தீங்கன்னா எந்த மெசேஜ் உள்ளே போகுதோ அந்த மெசேஜ் தான் வெளில வரும் ஸோ ஃபஸ்ட் இன் ஃபர்ஸ்ட் அவுட்னு சொல்லலாம் ஸோ எனக்கு வந்து இந்த எக்ஸாம்பிளுக்கு ஸ்டாண்டர்ட் க்யூ போதும் ஸோ அதனால் இதை நான் செலக்ட் பண்ணிவிட்டு இந்த க்யூவை க்ரியேட் பண்ணிடுறேன்
இப்போ நம்ம AWS கன்சோலில் இந்த க்யூவை நம்ம SQS-ஐ நம்ம கிரியேட் பண்ணிட்டோம். ஸோ இதுதான் வந்து இந்த URL யூஸ் பண்ணி என்னால் ஒரு ஸ்ப்ரிங் பூட் அப்ளிகேஷன் வந்து இந்த க்யூவை என்னால் ஆக்சஸ் பண்ண முடியும். இப்போ நம்ம ஸ்ப்ரிங் பூட் டெமோ அப்ளிகேஷன் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இதில் ரெண்டு அப்ளிகேஷன் எழுதியிருக்கேன், ஒன்று வந்து ஹோட்டல் ஆர்டர், அதுக்கப்புறம் ஹோட்டல் கிச்சன். இது ரெண்டுமே வந்து ஸ்ப்ரிங் பூட் அப்ளிகேஷன் தான். இந்த பிக்சரில் பாருங்கள், இந்த ஆர்டர் அப்ளிகேஷன் என்ன பண்ணுன்னா சிமுலேட் பண்ண ஆர்டரை. ஸோ ஒரு மேப்பில் நான் நிறைய ஆர்டர்ஸ் வந்து ஸ்டோர் பண்ணியிருக்கேன். ஸோ அது என்ன பண்ணும், இந்த ஆர்டர் அப்ளிகேஷன் எவ்ரி 3 seconds ஜஸ்ட் வந்து இந்த ஆர்டர் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, அதை நான் சிமுலேட் பண்ணியிருக்கேன் ஸ்கெடியூலர் யூஸ் பண்ணி. ஸோ எவ்ரி 3 seconds ஒரு ஆர்டர் எடுத்து அதை என்ன பண்ணும், க்யூவில் புஷ் பண்ணிக்கிட்டே இருக்கும். இந்த கிச்சன் அப்ளிகேஷன் என்ன பண்ணும், இந்த க்யூக்கு வந்து லிசன் பண்ணிக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த லிசன் பண்ணிகிட்டே இருக்கும்போது இந்த க்யூவில் இருக்க மெசேஜஸ் வந்து ரீட் பண்ணி அதை டிஸ்பிளே பண்ணுவோம். ரொம்ப சிம்பிளான ஒரு டெமோ அப்ளிகேஷன் தான். இந்த க்யூவை நீங்கள் புரிஞ்சிக்கணுன்றதுக்காக தான் இதை நான் எழுதியிருக்கேன். ஓகே, ஸோ இங்கே பார்த்திங்கன்னா ஆர்டர் அப்ளிகேஷன் புஷ் பண்ணிக்கிட்டே இருக்கும், இந்த கிச்சன் அப்ளிகேஷன் இதை ரீட் பண்ணிகிட்டே இருக்கும். ஸோ இந்த ரெண்டு ஸ்ப்ரிங் பூட் அப்ளிகேஷனை இப்போ நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஸோ நம்ம இப்போ ஐடிக்கு போயிடலாம். இங்கே பார்த்திங்கன்னா நம்ம இப்போ தான் வந்து க்ரியேட் பண்ணோம் இந்த க்யூவு. ஸோ இது வந்து அப்ளிகேஷன் இருக்குது, இங்கே application.yml ஃபைல் இருக்குது. ஸோ இது வந்து நான் சொன்ன மாதிரி இது வந்து ஹோட்டல் ஆர்டர் அப்ளிகேஷன். ஸோ இதில் என்ன பண்ணுறோன்னா எந்த க்யூவை நம்ம வந்து கனெக்ட் பண்ணணும், எந்த க்யூவில் நம்ம மெசேஜஸை புஷ் பண்ணணுன்றதை இங்கே கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் இங்கே வந்து கண்டிப்பாக வந்து க்யூவை வந்து நம்ம கனெக்ட் பண்ணோம்னா கண்டிப்பாக யூசர் நேம் பாஸ்வேர்ட் வேணும், ஏன்னா அது செக்யூர்டில். ஸோ ஆக்சஸ் கீ சீக்ரெட் கீ கண்டிப்பாக தேவைப்படும். அது எப்படி க்ரியேட் பண்ணுறதுன்னு சொல்லி உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ நான் என்னுடைய AWS கன்சோலில் ஐஎம் ரோல் வந்து க்ரியேட் பண்ணணும். லைக் ஐஎம் ரோலில் கிளிக் பண்ணிட்ட பிறகு இங்கே யூசர்ஸ் கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஒரு ஆட் யூசர் பண்ணலாம். ஸோ ஆல்ரெடி நான் க்ரியேட் பண்ணிட்டேன். ஸோ இதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ அதுக்கு வந்து நான் அட்மினிஸ்ட்ரேட்டர் ஆக்சஸ் கொடுத்துருக்கேன். பட் நீங்கள் வந்து உங்களுடைய ரியல் ப்ராஜெக்ட்டுக்கு நீங்கள் ஸ்பெசிஃபிக்கான ரோல் கொடுக்கலாம். இங்கே வந்து ஜஸ்ட் ஆக்சஸ் பண்ணுறதுக்காக அட்மினிஸ்ட்ரேட்டர் ரோல் கொடுத்துருக்கேன். அப்புறம் நான் அந்த டெமோ முடிஞ்சோடனே இதை நான் டெலிட் பண்ணிவிடுவேன். ஸோ இந்த யூசருடைய க்ரெடென்ஷியல்ஸை நீங்கள் வந்து இந்த ஸ்ப்ரிங் பூட் application.yml ஃபைலில் இங்கே நீங்கள் கொடுத்துடணும். அப்போ என்ன ஆகும்னா இந்த அப்ளிகேஷன் வந்து இந்த க்யூவை இந்த யூசர் நேம் பாஸ்வேர்டு யூஸ் பண்ணி அதை ஆக்சஸ் பண்ண முடியும் அப்படின்றது அர்த்தம். ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா SQS கான்ஃபிக் ஒரு ஃபைல் இருக்குது. இதில் என்ன பண்ணுறோன்னா இந்த க்யூ கிட்ட நம்ம பேசுகிறதுக்கு உண்டான ஒரு டெம்ப்ளேட் தான். ஸோ ரெஸ்ட் டெம்ப்ளேட் மாதிரி இது வந்து ஒரு க்யூ டெம்ப்ளேட். ஸோ இதை நம்ம AWS SQS APIs யூஸ் பண்ணி நம்ம க்ரியேட் பண்ணலாம். ஓகே, ஸோ இந்த டெம்ப்ளேட் நம்ம க்ரியேட் பண்ணிடுவோம் இந்த கான்ஃபிகரேஷன்லாம் யூஸ் பண்ணி. ஸோ இதை வச்சு தான் நம்ம இந்த க்யூ கிட்டேயே நம்ம பேச முடியும். இங்கே பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி இங்கே வந்து மாக்ட் லைக் சிமுலேட்டட் மெனு இல்லைனா சிமுலேட்டட் ஆர்டர்ஸ் நிறைய வச்சுருக்கேன். சிக்கன், அப்புறம் வந்து பொம்மிஸ், அதுக்கப்புறம் வந்து மிக்ஸ் அண்ட் ஐஸ்கிரீம், கோக், இது மாதிரி நிறைய ஆர்டர்ஸை வந்து நான் மார்க் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு மேப்புக்குள்ளே ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே வந்து நான் ரேண்டமாக ஒரு நம்பரை ஜென்ரேட் பண்ணி எவ்ரி 3 seconds என்ன பண்ணுன்னா இந்த மேப்லேருந்து இதை ரீட் பண்ணும் இந்த மெத்தட். பார்த்திங்கன்னா ஸ்கெடியூல் போட்டிருக்கேன். எவ்ரி 3 seconds இது என்ன பண்ணும், இந்த மேப்லேருந்து ரீட் பண்ணி இந்த க்யூ மெசேஜிங் டெம்ப்ளேட் யூஸ் பண்ணி என்ன பண்ணும், இந்த க்யூக்கு இந்த நம்ம கிரியேட் பண்ண பாருங்கள் அந்த SQS க்யூக்கு இந்த மெசேஜை அந்த ஆர்டர்ஸை புஷ் பண்ணிக்கிட்டே இருக்கும் எவ்ரி 3 seconds. ஓகே, ஸோ அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே கிச்சன் அப்ளிகேஷன் என்ன பண்ணுறோம், அதே மாதிரி ஒரு ஸ்ப்ரிங் பூட் அப்ளிகேஷனோட வாய்மல் ஃபைல் இருக்குது. ஸோ எந்த க்யூவில் கனெக்ட் பண்ணணும், யூசர் நேம் பாஸ்வேர்டு, இங்கேயும் வந்து நம்ம அந்த க்யூ கூட பேசுகிறதுக்கு உண்டான டெம்ப்ளேட் இருக்குது. ஓகே, அப்புறம் ப்ராசஸர் பார்த்தீங்கன்னா இங்கே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். SQS லிசனர் அப்படின்னா என்ன அர்த்தம்னா இந்த க்யூவோட நேம் கொடுத்துருக்கோம் நம்ம இங்கே. ஸோ இந்த அப்ளிகேஷன் என்ன பண்ணும்போது அந்த பர்டிகுலர் SQS-க்கு லிசன் பண்ணிக்கிட்டே இருக்கும், லிசன் பண்ணி வர மெசேஜஸை ரீட் பண்ணி இங்கே டிஸ்பிளே பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இந்த ரெண்டு அப்ளிகேஷனையும் ரன் பண்ணி உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஸோ இது என்ன பண்ணோம்னா இந்த க்யூக்கு இந்த ஆர்டர்ஸ் எல்லாம் வந்து ரீட் பண்ணி ஜஸ்ட்டு கஸ்டமர் வந்து ஆர்டர் கொடுக்குற மாதிரி தான் நான் சிமுலேட் பண்ணியிருக்கேன். ஜஸ்ட் ஒரு ரேண்டம் நம்பர் ஜென்ரேட் பண்ணோம், அதுக்கப்புறம் க்யூவில் மெசேஜ் புஷ் பண்ணிக்கிட்டே இருக்கும். இப்போ நம்ம கிச்சன் அப்ளிகேஷனே ரன் பண்ணுற பாருங்கள், ரன் பண்ண உடனே அந்த மற்ற இன்னொரு அப்ளிகேஷன் இருக்கு பாருங்கள், அதை புஷ் பண்ண மெசேஜஸ் வந்து டிஸ்பிளே ஆகிட்டே இருக்கும் எவ்ரி 3 seconds. இப்போ பாருங்கள் புஷ் ஆகிட்டே இருக்கு பாருங்கள். ஸோ 5 chicken wings, 1 big chicken Caesar salad, 2 fries big. ஸோ இதெல்லாம் வந்து ஆர்டர் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இப்போ என்ன ஆகுதுன்னா எக்ஸாக்டாக இங்கே வந்து இந்த ஆர்டர் அப்ளிகேஷன் அந்த மெனுவிலேருந்து ரீட் பண்ணி ஆர்டரை போட்டுக்கிட்டே இருக்குது இந்த க்யூக்குள்ளே மெசேஜ் போட்ட பிறகு இந்த கிச்சன் அப்ளிகேஷன் என்ன பண்ணுது, அதை ரீட் பண்ணி டிஸ்பிளே பண்ணிக்கிட்டே இருக்குது. பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் பாருங்கள்,
எவ்ரி 3 seconds ஒரு ஆர்டர் வந்துக்கிட்டே இருக்குது. ஓகே, ஸோ இதுதான் வந்து AWS SQS யூஸ் பண்ணுற விதம். ஓகே, ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே புஷ் பண்ணிக்கிட்டே இருக்குது. ஓகே, ஸோ எவ்ரி 3 seconds இந்த ஆர்டர் அப்ளிகேஷன் இங்கே வந்து கிச்சன் அப்ளிகேஷன் என்ன பண்ணிகிட்டு இருக்கு, அதை ரீட் பண்ணி புஷ் பண்ணிக்கிட்டே இருக்கு. இங்கே பாருங்கள் டிஸ்பிளே ஆகிட்டே இருக்கு. ஸோ இவ்வளோ ஆர்டர்ஸ் நமக்கு வந்துக்கிட்டே இருக்கு. ஸோ இது வந்து இந்த கிட்டப்போடைய யூஆர்எல் நான் வந்து இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா, உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ AWS கன்சோலில் வந்து ஒரு கியூவை க்ரியேட் பண்ணுங்கள், ஒரு யூசரை க்ரியேட் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் இந்த கோடை க்ளோன் பண்ணி நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அப்போ புரியும். ஸோ நம்ம SQS என்னன்னு சொல்லி பார்த்துட்டோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ ஏதாவது க்வெஷ்சன்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து க்வெஷ்சன்ஸை நீங்கள் வந்து கமெண்ட்ஸாக போடலாம். இப்போ ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுனாலும், இல்லை நான் எதாவது மிஸ் பண்ணியிருந்தாலும் நீங்கள் அதை வந்து கமெண்ட் செக்ஷனில் போடலாம். ஸோ என்னுடைய சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா, நீங்கள் என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் வந்து நிறைய டெக்னிக்கல் வீடியோஸ் வந்து தமிழ்லேயே நான் கொடுக்க போகிறேன். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் யர் டைம் அண்ட் ஆல் தி பெஸ்ட் ஃபார் யுவர் கெரியர். தேங்க்யூ.